ஹலோ கைஸ், இது எம்கே டெக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பெஸ்ட் ஸ்டிமுலேட்டர் ட்ரக் கேம், அதாவது பெஸ்ட் ட்ரக் ஸ்டிமுலேட்டர் கேம் ஆஃப் திஸ் இயர் அதான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 50 MBக்குள்ளே தான் அந்த கேம் இருக்கும். ஸோ இந்த கேம் சீரீஸை நீங்கள் பார்க்கணும்னா எம்கே டெக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க, உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நார்மலாக ஒரு ட்ரக் ஸ்டிமுலேட்டர் கேமை நீங்கள் விளாண்டுருப்பீங்க, மேபி பார்த்துருப்பீங்க. அதுபோல் தான் இதுவும் ஒரு ஆண்ட்ராய்டு டிவைஸில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கார்கோ மற்றும் பலவித குட்ஸை வந்து நீங்கள் ஒவ்வொரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸுக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, அது மூலமாக காசு சம்பாதிக்கிறது. உங்களுக்கு வந்து ஜிபிஎஸ் மேப்போட எல்லாமே இருக்கும். ஒரு ட்ரக்கு உண்மையிலே ஓட்டினா எப்படி இருக்கும் அது மாதிரி தான் அதோட ஃபீலிங் இருக்கும். ஒரு வேளை ட்ரக் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா சுத்தமாக உங்கள் ஜாபை வந்து கேன்சல் பண்ணணும், சர்வீஸ் பண்ணணும், முதல்ல ட்ரக் வாங்கணும், ஒரு பேங்க்லேருந்து ஒரு அமௌண்ட் வாங்கி நீங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும் போல். இது போல் பல விதமான விஷயங்கள் இதில் இருக்குது. நீங்கள் இதில் விளாண்டா உங்களுக்கு புரியும். இந்த கேம் பிளேயை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பல விதமான சுவாரஸ்யமான செய்திகள் மற்றும் அன்பாக்சிங், ஓப்பன் டாக் இது போல் உங்களுக்கு வேணும்னா எம்கே டெக் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, கூட பெல் பட்டனும் வரும், அதுவும் கிளிக் பண்ணிங்க, உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை எம்கே ஃப்ரம் எம்கே டெக். ஹேவ் அ நைஸ் டே கைஸ்.